தனிக்காட்டு ரஜா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எல்லாருக்கும் வணக்கம். ஓகே. வெல்கம் டு ஓகே. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் தனிக்காட்டு ராஜா வந்து தனி கிணறு இருக்கு. தனிக்காட்டு ராஜா தனி கிணறு. ஓகேவா? இதில் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்படி வச்சுட்டு இப்படி பேக் பெல்ட் அடிக்கிறாரு. அதை டால்ஃபின்ஸ் வந்து பார்க்குது. உங்களுக்கு இப்படி இந்த ஸ்விம்மிங் வந்து யார் கொடுக்குறாங்க உங்களுக்கு அப்படின்றாங்க. இப்படி போயிட்டு இங்கிட்டு கீழே போயிட்டு அப்படி வந்து இப்படி அடிச்சு இப்படி நிற்காரு. டால்ஃபின்ஸ் முன்னாடி நிற்குது. அந்த டைமில் வந்து பார்த்தா டால்ஃபின்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த ஸ்விம்மிங் யார் கொடுத்தா? யோ யோ இஸ் வெரி சிம்பிள் ஸ்டெப்டா. we can come and we can play and we can do and what மார்னிங் வாங்க எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க கற்றுக்கோங்க அப்படின்றாங்க. தனிக்காட்டு ராஜா இந்த அளவுக்கு பேசுகிறார் அப்படின்னா அவருக்கு எவ்வளோ ஸ்டாமினா இருக்குன்னு போது அவங்களுக்கே தெரியுது. ஓகேவா? இது எதுவும் சொல்லவும் முடியாது.